இன்றைக்கி நம்ம இஞ்சி மல்லி முழு தனியாக போட்டு கஷாயம் வைக்க போகிறோம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இது குடித்தா தலைவலி வாந்தி தலை சுத்தலாம் நின்று போயிடும். ஒரு சம தண்ணி 3 கிளாஸ் வர மாதிரி இஞ்சி வெட்டி போட்டு தட்டிக்கலாம். மிளகு, தனியா முழுசாக போட்டால் வேகாது, அதுக்காக லைட்டாக தட்டி தண்ணி குடிச்சிருச்சு. இஞ்சி தட்டின மிளகு மல்லி தனியா போட்டு கொதிக்க விடுங்க. இனிப்புக்கு பனவெல்லம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கும். அப்போ தான் நல்லா கொதிஞ்சிருச்சு. வடி கட்டிக்கோங்க. இதில் பால் சேர்க்கக்கூடாது. இது சளியெல்லாம் முறியும், வாந்தி மயக்கமெல்லாம் வராது. இஞ்சி மல்லி கஷாயம் தயார்.